அனைவருக்கும் வணக்கம். நம்ம நல்லது நடக்கும் சமூக சேவை இடத்துல இன்னைக்கு 295 நாள் மதிய அன்னதானம் பண்றோம். இப்போ வந்து இங்க நிலாசூர் அண்ணன் முத்தன் அவங்க ஒய்ஃப் வந்து இங்க பாண்டபாடி நினைவு நாள். அவங்க பேர் சண்முகவள்ளி. அவங்க சார்பில் இப்போ 100 பேருக்கு அன்னதானம் பண்ணியிருக்காங்க. வெளியே 30 பேருக்கு அன்னதானம் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இங்க மட்டும் காலையில் ஒரு 40 பேருக்கு வேற ஒரு அன்னதானம் பண்ணாங்க. இங்க மட்டும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு சாப்பாடு தரும். நம்மளால முடிஞ்சு செஞ்சுக்கிட்டே இருப்போம். அவங்க அம்மா ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்ளும். நல்லதே நடக்கும்.